அன்பு மற்றும் நம்பிக்கைக்குரிய வாக்குறுதிகள். கடவுள் எப்போதும் என் பக்கம் உள்ளார். எனவே எனக்கு எதிராக எதுவும் செயல்பட முடியாது. கடவுள் எப்போதும் என் பக்கம் உள்ளார். எனவே எனக்கு எதிராக எதுவும் செயல்பட முடியாது. கடவுள் எப்போதும் என் பக்கத்தில் இருக்கிறார். எனவே என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் எனக்கு வெற்றி உண்டு. கடவுள் எப்போதும் என் பக்கத்தில் இருக்கிறார். எனவே என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் எனக்கு வெற்றி உண்டு. கடவுள் என்னை நேசிக்கிறார் என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் அவர் தனது ஒரே மகனை எனக்காக தியாகம் செய்தார். அவருடன் சேர்த்து எனக்கு தேவையான எல்லாவற்றையும் எனக்கு கொடுத்தார். கடவுள் என்னை நேசிக்கிறார் என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் அவர் தனது ஒரே மகனை எனக்காக தியாகம் செய்தார். அவருடன் சேர்த்து எனக்கு தேவையான எல்லாவற்றையும் எனக்கு கொடுத்தார். என்னுள் இயேசு இருப்பதால் எனக்கு தேவையான அனைத்தும் என்னிடம் உள்ளது. அவரே என் ஞானம். அவரே என்னை குணப்படுத்துபவர். அவரே என்னை விடுவிப்பவர். அவரே என் திருமண வாழ்க்கையிலும் என் குடும்பத்திலும் சமாதானத்தை அருளுகிறார். அவரே என் தேவையெல்லாம் நிறைவு செய்கிறார். அவரிடம் இருந்து எல்லாவற்றையும் இலவசமாக பெற்றுக்கொண்டேன். என்னுள் இயேசு இருப்பதால் எனக்கு தேவையான அனைத்தும் என்னிடம் உள்ளது. அவரே என் ஞானம். அவரே என்னை குணப்படுத்துபவர். அவரே என்னை விடுவிப்பவர். அவரே என் திருமண வாழ்க்கையிலும் என் குடும்பத்திலும் சமாதானத்தை அருளுகிறார். அவரே என் தேவைகளை எல்லாம் நிறைவு செய்கிறார். அவரிடம் இருந்து எல்லாவற்றையும் இலவசமாக பெற்றுக்கொண்டேன். இயேசுவின் விலை மதிப்பற்ற இரத்தத்தினால் கடவுள் என் மீது ஒருபோதும் கோபப்படுவதில்லை. எனக்கு எதிராக அவர் நிற்பதில்லை. இயேசுவின் விலை மதிப்பற்ற இரத்தத்தினால் கடவுள் என் மீது ஒருபோதும் கோபப்படுவதில்லை. எனக்கு எதிராக அவர் நிற்பதில்லை. நான் அவரை ஆழமாகவும் அதிகமாகவும் நெருக்கமாகவும் நேசிக்க விரும்புகிறார். நான் அவருடைய அன்புக்குரியவன் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நான் அவரை ஆழமாகவும் அதிகமாகவும் நெருக்கமாகவும் நேசிக்க விரும்புகிறார். நான் அவருடைய அன்புக்குரியவன் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நான் கடவுளின் அன்புக்குரியவன் என்பதை நான் நம்புகிறேன் மற்றும் அவரது அன்பை பெறுகிறேன். நான் அவரால் நேசிக்கப்படுகிறேன் என்பதை நான் உணர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நான் அவருக்கு முக்கியமானவன் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நான் கடவுளின் அன்புக்குரியவன் என்பதை நான் நம்புகிறேன் மற்றும் அவரது அன்பை பெறுகிறேன். நான் அவரால் நேசிக்கப்படுகிறேன் என்பதை நான் உணர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நான் அவருக்கு முக்கியமானவன் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் என்னை தனது அன்புக்குரியவராக மதிப்பிடுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் என் மீதான அன்பின் வெளிப்பாட்டை மேலும் மேலும் தருகிறார். கடவுள் என் மீது உள்ள அன்பின் காரணமாக என் பாதையில் உள்ள தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றியுள்ளார். அவர் என்னை தனது அன்புக்குரியவராக மதிப்பிடுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் என் மீதான அன்பின் வெளிப்பாட்டை மேலும் மேலும் தருகிறார். கடவுள் என் மீது உள்ள அன்பின் காரணமாக என் பாதையில் உள்ள தடை கற்களை படிக்கற்களாக மாற்றியுள்ளார். இயேசு என்னுள் இருப்பதால் அவருடைய அளவற்ற மாட்சிக்கேற்ப என் உள்ளத்திற்கு வல்லமையும் ஆற்றலும் தம் தூய ஆவி வழியாக தந்திருக்கிறார். விசுவாசத்தின் வழியாக கிறிஸ்து என் உள்ளத்தில் குடிகொண்டுள்ளார். அவர் என் மீது வைத்திருக்கும் அன்பே எனக்கு ஆணிவேராகவும்
அடித்தளமுமாய் அமைந்துள்ளது. இயேசு என்னுள் இருப்பதால் அவருடைய அளவற்ற மாட்சிக்கேற்ப என் உள்ளத்திற்கு வல்லமையும் ஆற்றலும் தம் தூய ஆவி வழியாக தந்திருக்கிறார். விசுவாசத்தின் வழியாக கிறிஸ்து என் உள்ளத்தில் குடிகொண்டுள்ளார். அவர் என் மீது வைத்திருக்கும் அன்பே எனக்கு ஆணிவேராகவும் அடித்தளமுமாய் அமைந்துள்ளது. நான் கடவுளின் அன்பில் உறுதியாக உள்ளேன். அதனால் அவருடைய வல்லமை எனக்கு கிடைத்தது. நான் கடவுளின் அன்பில் உறுதியாக உள்ளேன். அதனால் அவருடைய வல்லமை எனக்கு கிடைத்தது. கடவுள் என்னை நேசிக்கிறார் என்று எனக்கு தெரியும். அதனால் நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிக்கின்றேன். கடவுள் என்னை நேசிக்கிறார் என்று எனக்கு தெரியும். அதனால் நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிக்கிறேன். கடவுளின் வெற்றிகரமான சக்தி இப்போது என்னுள் செயல்படுவதை நான் அறிவேன். ஏனென்றால் கடவுளின் அதிகாரம் அளிக்கும் கிருபை எனது புதுப்பித்த ஆவிக்குள் வைக்கப்பட்டுள்ளது. கடவுளின் மீது எனக்கு அளவற்ற அன்பு இருப்பதற்கு அவரது கிருபை சான்றாகும். கடவுளின் வெற்றிகரமான சக்தி இப்போது என்னுள் செயல்படுவதை நான் அறிவேன். ஏனென்றால் கடவுளின் அதிகாரம் அளிக்கும் கிருபை எனது புதுப்பித்த ஆவிக்குள் வைக்கப்பட்டுள்ளது. கடவுளின் மீது எனக்கு அளவற்ற அன்பு இருப்பதற்கு அவரது கிருபை சான்றாகும். ஆமென். நன்றி இயேசுவே. ஆமென். நன்றி இயேசுவே.